மாட்டு பண்ண வச்சுருந்தீங்கன்னா பால் மட்டும் இல்லாமல் இது மாதிரி கோபர் பேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் செய்கிறது வந்து இன்னும் பெனிஃபிஷியலாக இருக்கும். நான் வந்து ஒரு பாக்ஸ் 12 பீசஸ் வச்சு 85 rupees per பாக்ஸ் வந்து நான் சேல் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம வந்து ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் வந்து நம்ம ஒரு ரீல் போட்டிருந்தோம். இந்த சாணத்துல இருந்து ஒரு ப்ராடக்ட் செஞ்சு இந்த விளக்கு, அப்புறம் சாம்பிராணி, அப்புறம் மாதிரி லாக் இதெல்லாம் செஞ்சு இவங்க வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எப்படி பண்ணுறாங்க, என்ன மிஷின் தேவைப்படுது, இது எல்லாத்தையுமே அவர்கிட்டயே கேட்போங்க. எப்படி பண்ணுறாங்க, என்னென்ன செலவாகுது, இதுக்கு என்ன ப்ராசஸ் நடக்குது, இதை பற்றி கேட்போம். ஃபஸ்ட்டு அப்போ இது உள்ளுக்குள்ளே போகிறதுனா இப்போ சாணத்துலேருந்து நம்ம ஒரு ப்ராடக்ட் செய்வோம் அப்படின்னு எப்படி நம்மளுக்கு தோணுச்சு. ஏன்னா நிறைய பேர் ஒரு மோட்டிவாக வராது என்னென்னா மில்கில் தான் வருவாங்க. ஸோ இப்போ நீங்கள் எப்படி சாணத்தை வந்து இவ்வளோ டைப்பான ப்ராடக்ட் செய்ய முடியுது? இதை வந்து நான் புதுசாக எதுவும் செய்ய ஆரம்பிக்கல. எல்லாமே வந்து நம்ம ஆன்செஸ்டர்ஸ் முதல்ல செஞ்சுக்கிட்டு இருந்தது. டைம் மென்டான் இது வந்து எல்லாம் நம்ம வந்து இதை மறந்துட்டோம். இது மாதிரி விஷயம் இருக்கிறதெல்லாம் இது வந்து சாணம் கோமயத்துல இருந்து நாட் ஜஸ்ட் ப்ராடக்ட்ஸ், இதில் வந்து நம்ம மெடிசின்ஸு, ஃபர்டிலைசர்ஸு எக்கச்சக்கமாக நீங்கள் ஏன் பேப்பர் கூட வந்து நீங்கள் கவுடங்கில் இருந்து நீங்கள் செய்யலாம், பிரிக்ஸ் செய்யலாம், பெயிண்ட் செய்யலாம். இது மாதிரி வேறு லாட் ஆஃப் திங்ஸ் நீங்கள் வந்து பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமான விஷயம் இருக்குது. நான் வந்து உங்களுக்கு செய்கிறேன்னா இட் இஸ் வெரி லிமிட்டட் ப்ராடக்ட்ஸ் தான் வந்து நான் இங்கே செஞ்சுட்டு இருக்கேன். நான் அப்படியே ஆடியன்ஸ்க்கு என்னென்ன செஞ்சு நம்ம வந்து என்னென்ன ப்ராடக்ட் செஞ்சுட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, டு ஸ்டார்ட் வித் பஞ்சகவ்ய விளக்கு. இது வந்து நம்ம ஃப்ரெண்ட் ஆல்ரெடி நீங்கள் வந்து நம்ம போட்டு உங்கள் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கீங்க. இது பஞ்சகவ்ய விளக்கு. இது வந்து 5 மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ், மாட்டு கட்டுறது வர 5 மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு மேனுஃபேக்சர். இதில் வந்து 5 இன்க்ரீடியன்ட் மட்டும்தான் இருக்கு. இதெல்லாம் பைண்ட் பண்றதுக்கு ஒரு நேச்சுரல் ஏஜென்ட் ஒன்று யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து எங்க சீக்ரெட். ஓகே, இப்போ அது போக வேற என்ன? ஸோ அடுத்தது கப் சாம்பிராணி. இந்த கப் சாம்பிராணி பார்த்தீங்கன்னா இட் இஸ் 100% ஆர்கானிக். ஓகே. ஸோ இந்த கப் சாம்பிராணி வந்து இப்போ நீங்கள் பொதுவாக ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். சாம்பிராணி வீட்டில் சொல்லினா வந்து எனக்கு இருமல் வராது, இது மாதிரி ப்ராப்ளம்ஸ் வராது. இது உங்களுக்கு பண்ணும்போது உங்களுக்கு அது மாதிரி இது கிடையாது. பிகாஸ் இதுல வந்து நம்ம சேர்த்து இருக்கிறது எல்லாமே வந்து நாட்டு மருந்து ஹர்ப்ஸ் தான் வந்து நம்ம இதுல வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இட் இஸ் நாட் ஜஸ்ட் அது காஸ்ட் பண்றது வந்து கிடையாது, மட்டும் இல்லாம உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு கியூராகவும் இது இருக்கும். அதுதான் வந்து இதோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து டெக்கார்ஸ், ஹோம் டெக்கார்ஸ்க்கு வந்து இந்த ஸ்டாச்சூஸ் அது மாதிரி வரும்போது நம்ம வந்து யாலி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஓகே. அதுக்கப்புறம் இது வந்து விநாயகர், கோமய விநாயகர்ட்டு நாங்கள் இது வந்து சொல்றது. இது கோமய விநாயகர். இது ரெண்டும் வந்து வால் ஹேங்கிங். இது வந்து இதோட மெயின் கான்செப்ட் என்னன்னா, உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி அப்சார்ப் பண்ணி பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வந்து எமிட் பண்றது. இது நம்ம வீட்டு முன்னாடி அப்ப வைக்கும் போதோ இல்லை வீட்டுக்குள்ள ஒரு இடத்துல வைக்கும் போதோ உங்களுக்கு வந்து அந்த வைப்ரேஷன்ஸ் வந்து அப்சார்ப் ஆகுது. தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கோமய விநாயகர். இது பஞ்சகவ்ய விநாயகர். இது வந்து இது வந்து வீட்டில் பூஜை செய்யறதுக்காகவே வந்து நம்ம மேனுஃபேக்சர் செய்யறது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து கவுடங் லாக்ஸ். அதாவது பேசிக்கா இந்த வீட்டில் விறகு வச்சு எரிப்பாங்க, அடுப்பு. இது வரைக்கும் நிறைய ஹோட்டல்ஸ்ல வந்து விறகு செஞ்சுருந்தா. ஸோ அது மாதிரி விறகுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவா லாக்ஸ், கவுடங் லாக்ஸ் வந்து யூஸ். இதோட ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, உங்களுக்கு விறகு எமிட் பண்ற கார்பன் கண்டென்ட்டோட கவுடங் லாக்ஸ் எமிட் பண்ற கார்பன் கண்டென்ட் கம்மியா. இதுல ஏதாவது இதுவும் வந்து கம்ப்ளீட்லி கார்பன் தான். இது பர்ன் ஆகும்போது இதுவும் கார்பன் தான். ஆனா இதோட கார்பன் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டா டிசால்வ். இது வந்து ரெசிடியூ எதுவும் விடாது. ஆனா உங்களுக்கு விறகு வந்து ரெசிடியூ நிறைய வரும். அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து அக்ரிகல்ச்சருக்காக நிறைய செஞ்சுட்டு இருக்கோம். அதுல வந்து வீட்டுக்கு பயன்படுற மாதிரினா ஃபர்ஸ்ட் ஸ்லாப் பப்ஸ். இது வந்து இந்த மொட்டை மாடி விவசாயம் மட்டும்
விஷயம் வந்து இப்போ ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த ஆமாம், அதுக்கு வந்து திஸ் இஸ் அ வெரி குட் ப்ராடக்ட். ஸோ நீங்கள் இது வந்து இந்த சும்மா ஜென்ரலாக ஆஸ் யூஷுவல் நீங்கள் எப்படி மண் தொட்டியில் போடுறீங்களோ அதே மாதிரி போட்டு வச்சுட்டா போதும். ஓகேங்கண்ணா. இது வந்து எப்போ நான் ஏதாவது தண்ணி ஊற்றுறாங்கன்னா என்னென்ன? இது தண்ணி நீங்கள் ரெகுலர் பேசிஸில் விடலாம், அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை. அதாவது இது திஸ் ஒன் டிசால்வ். ஓகே. இது ஆஃப்டர் அ பீரியட் ஆஃப் டைம் உங்களுக்கு இப்போ வந்து செடி வந்து கொஞ்சம் பெருசாயிடுச்சு, அந்த பாயிண்ட்ல வந்து நீங்க இதை வந்து அப்படியே தொட்டிக்குள்ள இந்த மண்ணுக்குள்ள வந்து நீங்க வச்சுட்டீங்கன்னா இது வந்து கம்ப்ளீட்டா உங்களுக்கு ஃபர்டிலைசர், அதாவது வரும். ஃபுல் நரிஷ்மெண்ட் பிளான்ட்டுக்கு என்ன தேவையோ கம்ப்ளீட்டா இந்த பாட் இது கொடுக்கலாம். ஓகேங்களா. ஆனால் நம்ம இப்போ ப்ராடக்ட்ஸ் எல்லாம் காமிச்சோம்னா இப்போ இந்த ப்ராடக்ட்ஸை எப்படி செய்கிறோம் அதை வந்து நம்ம ஒரு விளக்கை வச்சு நம்ம பார்ப்போம். நான் பஞ்சகம் விதத்தில் நீங்கள் வந்து ஒரு விளக்கு செய்கிறீங்கன்னா ஸோ அதை எப்படி செய்கிறீங்க அதை வந்து நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம வந்து இந்த செய்கிற ப்ராடக்ட்ஸ்க்கெல்லாம் ஒரு 2-3 மிஷின்ஸ் தேவை. ஸோ இது ஃபர்ஸ்ட் வந்து இது பார்த்தீங்கன்னா இந்த மிக்சர் மிஷின். ஓகே. இது வந்து மாவை வந்து அதாவது நம்ம செய்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் வந்து கிளப் பண்ணி அது நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்காக இந்த மிஷின் வச்சுருக்கோம். ஸோ இதில் எவ்வளோ நேரம் நான் மிக்சிங் இதெல்லாம்? ஸோ இது உங்களுக்கு கிட்டத்தட்ட இது ஒரு 1 hour ஆகும் உங்களுக்கு மிஷினில் அந்த மாவு ரெடி பண்ணுறதுக்கு. இது வந்து அட்வான்ஸ் வந்து நீங்கள் ஒரு 5 kg வந்து இதில் ஒரு போடலாம். 5 kg 5 கிலோ வந்து நீங்கள் போடலாம். ஓகே. த்ரெஷோல்ட் லிமிட் வந்து அப் டு 8 kg இருக்கு. ஓகேங்க. நான் அது வந்து ஒரு மாவு கண்டென்ட்ல ஃபார்ம் மாவு கண்டென்ட்ல இது வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணி இப்போ நீங்கள் இதுக்குள்ளே ட்ரை மெட்டீரியல்ஸ் எல்லாம் என்னென்ன மெட்டீரியல் போடணுமோ போட்டு மிஷினை ரன் பண்ணி விட்டிங்கன்னா அது கம்ப்ளீட்டாக மிக்ஸ் ஆகிடும். ஓகே. ஓகேங்கண்ணா. இதுதான் இந்த மிஷினோட இது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து விளக்கு செய்கிற மிஷினை மேனுவல். இது மேனுவல் மிஷின். ஓகேங்கண்ணா. ஸோ இப்போது இதோட அட்வான்ஸ்டு தான் வந்து இது வந்து உங்களுக்கு ஹைட்ராலிக் சிஸ்டமு. இது வந்து உங்களுக்கு பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய சாம்பிராணி எல்லாத்துக்கும் வந்து இந்த ஒரே மிஷின் தான். டையை மட்டும் நீங்கள் இதை வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு நமக்கு பெரிய விளக்கோ பெரிய அளவுக்கு இப்போ நம்ம என்ன டை செய்கிறோமோ அதுக்கு அதை வந்து இங்கே இதை எடுத்துட்டு அந்த டை போட்டுக்கலாம். ஆனால் இப்போ இந்த மேனுவல் சொன்னீங்களா, மேனுவலுக்கு எவ்வளோ காஸ்ட் வருது, இதுக்கு எவ்வளோ? இப்போ மேனுவல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது 25,000 உங்களுக்கு காஸ்ட் வருங்க. அந்த ஒரு இதுக்கு அதில் எவ்வளோ? நான் 1 hourக்கு எவ்வளோ? நீங்கள் 300 பீசஸ் வரைக்கும் நீங்கள் அது சரி. ஆனால் இதுலன்னா உங்களுக்கு 1,200 பீசஸ் 1200 வரைக்கும் செய்யலாம். அது போனால் அப்படியே 5 மடங்கு உங்களுக்கு 1 hourக்கே வந்து 100+ பீசஸ் 100 பீசஸ் வந்து 1 hour. இது உங்களுக்கு ஒரு சிங்கிள் ஸ்ட்ரோக் பார்த்தீங்கன்னா 50 பீசஸ்ங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு அதாவது ஒரு வாட்டி இந்த லோட் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு 1/2 hour ஆகும். இது இங்கே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே நம்ம மிக்சர் மிஷினில் வந்து மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஸோ இதில் வந்து பஞ்சகவ்யமும் இருக்குது இதில். ஸோ இப்போ இந்த பஞ்சகவ்யம் வந்து நம்ம இப்போ இதை லோட் பண்ணி ஃபுல்லாக லோட் பண்ணி இது உங்களுக்கு லோடிங் டைம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. இது உங்களுக்கு லோட் பண்ணுறதுக்கு இந்த பேட்சை லோட் பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு 20 minutes எடுக்கும். இது நீங்கள் ஸ்டோக் பண்ணிவிட்டு திருப்பி அது எடுக்கிறதுக்கு ஒரு 10 minutes சொல்கிறோம். இப்போ பஞ்சகவ்ய விளக்கு நீங்கள் வந்து இது லோட் எடுத்ததுக்கப்புறம் இது உங்களுக்கு அவுட்புட் இப்படி இருக்கும். இது வந்து நீங்கள் வந்து 3 days உங்களுக்கு ட்ரை ஆகிடும். 3 daysலாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகிடும். இது வந்து உங்களுக்கு பீஸ்க்கு தகுந்த மாதிரி தான் காஸ்ட். இப்போ நான் வந்து ஒரு பாக்ஸ் 12 pieces வச்சு 85 rupees per பாக்ஸ் வந்து நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து அட் ப்ரெசென்ட் மார்க்கெட்டில் லீஸ்ட் காஸ்ட். ஸோ இப்போ வந்து ஜென்ரலாக இதே சைஸ் வந்து அப் டு 120 rupees for 12 pieces வந்து தே ஆர் சார்ஜ். இப்போ இந்த மிஷினில் எவ்வளோ நான் காஸ்ட் இருக்கு இந்த மிஷினுக்கு? இப்போ இந்த மிஷின் உங்களுக்கு வந்து 2,10,000 ரூபா வருதுங்க. ஓகே. 2 டை, ஒரு டை விளக்கு டை மட்டும் உங்களுக்கு தனியாக ஒரு 50,000-60,000. இது கம்ப்ளீட்டாக அவேர்னஸ் பேஸ் பண்ணி தாங்க. இப்போ நம்ம இது வந்து திஸ் இஸ் அ கம்ப்ளீட்லி நியூ மார்க்கெட். இதை பற்றி வந்து சவுத் இந்தியாவில் பெருசாக யாருக்குமே அவேர்னஸ் கிடையாது. ஸோ நம்ம இப்போ வந்து இப்போ எல்லாத்துக்கும் மார்க்கெட் பண்ணி நம்ம இது வந்து புஷ் பண்ணணும். இது புஷ் ஆச்சுன்னா நல்லா இட் இஸ் அ ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட். ஆனால் இது வந்து இதை பற்றி
பெரிய அவேர்னஸ் இல்லை, எவ்வளோ போகும் எப்படி போகும்ன்ட்டு எல்லாம் சொல்றதுக்கு இல்லை. பட் அட் ப்ரெசென்ட் நார்த் இந்தியாவில் there's a huge demand. இந்த பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய சாம்பிராணி, கோபர் பேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் there's a huge demand. ஓகேண்ணா. இது மாதிரி நிறைய மிஷின்ஸ் இருக்குங்க மார்க்கெட்ல. இப்போ இந்த மேனுவல் மிஷின் நான் இது காட்டினேன் இல்லை, இதுலயே உங்களுக்கு வித் ஹைட்ராலிக் ப்ரெஸ் வந்து நீங்க பண்ணிக்கலாம். ஓ ஓகே ஓகே. அதாவது சின்ன மோட்டர் ஒன்று செட்டப் பண்ணி இது இந்த மிஷின் வந்து கம்ப்ளீட்டா கஸ்டமைஸ்டுங்க. நான் வந்து என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி இப்படி பண்றா, இப்படி வேணும் எனக்கு, இதுதான் ப்ராசஸா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்ட் அது ஒண்ணுதான் வந்து பர்ச்சேஸ் பண்ணது. இது வந்து நம்ம இப்போ அதே கான்செப்டை மெக்கானைஸ்டா வந்து எடுத்துட்டு வந்திருக்கு. ஆனால் இப்போ சப்போஸ் யாராச்சும் கேக் வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னா கண்டிப்பா சரி, நான் உங்கள் காண்டாக்ட் நம்பர் எனக்கு தாங்கன்னா நான் ஸ்க்ரீனில் அவங்க காண்டாக்ட் நம்பர் போட்டுருக்கேன். சப்போஸ் யாருக்காச்சும் வேணும்னாலும் அவங்க காண்டாக்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக. ஸோ நம்ம அந்த இதுக்கும் போயிட்டு ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளார் பாட் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஓகே. ஸோ இது வந்து ஃப்ளார் பாட் செய்கிறது மேனுவல். ஓகேங்கண்ணா. இது மேனுவல். மேனுவல் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஆமாம், ஃப்ளார் பாட்ஸ் எல்லாம் நான் மேனுவல் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே ஓகேங்கண்ணா. இது உங்களுக்கு பர் டேக்கு வந்து 50-60 பீசஸ் வரைக்கும் நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணலாம். ஓகே ஓகேங்கண்ணா. இதில் எவ்வளோண்ணா? இது எவ்வளோண்ணா வருது? இந்த மிஷின் உங்களுக்கு வந்து 42 வருது. இதுவும் அவங்களே தான் பண்ணியிருந்தாங்களா? ஆமாம், இது வந்து அகமதாபாத்ல ஒரு கம்பெனி வந்து பியூர்லி இந்த கவ் பேஸ்ட் ப்ராடக்ட் செய்யறதுக்காகவே வந்து அவங்க வந்து மெஷினரி வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ஓகேங்கண்ணா. ஸோ சப்போஸ் யாருக்காச்சும் வேணும்னா அவங்க தந்துக்கலாம். ஸோ நம்ம வந்து எல்லாமே பார்த்தோம்னா கவுண்டன்ட்லேருந்து என்னென்ன செய்கிறீங்க எல்லாத்தையும் பார்த்தோம். எப்படி செய்கிறீங்க, அதுக்கு என்ன ரேட்டு, இது எல்லாத்தையும் சொன்னீங்கன்னா ஸோ யாராச்சும் வாங்கணுன்னாலும் அவங்களுக்கு கான்டாக்டும் நம்ம தந்துருக்கோம்னா ஸோ கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. கடைசியாக நீங்கள் எதாவது சொல்லணுன்னாலும் சொல்லுங்கண்ணா. இந்த ப்ராடக்ட்ஸில் டிமாண்ட் இருக்கும் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நீங்கள் வந்து ஒரு நாட்டு மாட்டு பண்ணை வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பான முறையில் நீங்கள் வந்து இது மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்து செய்கிறது வந்து உங்களுக்கு லாபகரமான செயலாக தான். ஏன்னா அதுவும் இல்லாமல் மதிப்பு. ஆமாம், பிகாஸ் பாலை மட்டும் நம்பி நம்மளால வந்து ஒரு நாட்டு மாட்டு பண்ணையை வந்து நடத்துறது வெரி டிஃபிகல்ட். நீங்கள் ஜெர்சி மாடு வச்சுருக்கீங்கன்னா அது வந்து வேற. உங்களுக்கு ஜெர்சி மாட்டுக்கு இவ்வளோ நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் உங்களுக்கு ஜெர்சி மாட்டு பண்ணையாக இருந்துச்சுன்னா இது எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. பாலே உங்களுக்கு என்ன லாபம் ஈட்டி தரணுமோ ஈட்டி கொடுத்துரும். நாட்டு மாட்டு பண்ணை வச்சுருந்தீங்கன்னா ஒரு பால் மட்டும் இல்லாமல் இது மாதிரி கோபர் பேஸ்ட் ப்ராடக்ட்ஸ், வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் செய்கிறது வந்து இன்னும் பெனிஃபிஷியலாக இருக்கும். ஓகேண்ணா.